பழம்பாடல் சொன்னது. இடியொலித்து வல்லிரைச்சலுடன் வானாறுகள் மண்ணில் விழுந்தன. பேருருவ அன்னையும் தந்தையும் கூடி முயங்கும் உயிர் நாடகத்தை குமரிக்கோட்டின் பன்மலை அடுக்கத்து குகைவாயில் ஒன்றில் அமர்ந்து பார்த்திருந்தான் ஒருவன். புலித்தோல் ஆடை அணிந்து குளிருக்கு யானைத்தோல் உரியை போர்த்தியிருந்தான். ஒரு கையில் தன் ஆயுதமான கல் மழுவும் மறு கையில் குடி அடையாளமான மான் குறியும் வைத்திருந்தான். ஒளிகண்ட இடம் நோக்கி பருப்புகையென படையெடுக்கும் பூச்சிகளில் இருந்து தப்ப உடம்பெங்கும் சாம்பல் பூசியிருந்தான். அவனது கனத்த சடைமயிர் தோளில் விழுந்து கிடந்தது. கருநிற இமைகளும் வெண்ணிற படலத்தில் நீல மைய விழியுமாக வரையப்பட்ட ஒரு பொய்விழி நெற்றியில். அது அப்பழங்குடியின் தொன்மையான வேட்டை உத்தி. பிறகு அது வழக்கமும் அடையாளமும் ஆயிற்று. அவனது எதிரிகள் மனிதர்களாயினும் விலங்குகளாயினும் அவன் தூங்குவதே இல்லை என்று எண்ணினார்கள். அவர்களின் உடல் தூங்கும்போதெல்லாம் அந்த வரைகண்கள் உலகை உறுத்து பார்த்து காவல் இருந்தன. தூங்கிய பிறகு வேறு ஒரு உலகம் விழித்து கொள்வதை அக்கண் மூலம் அவர்கள் கண்டார்கள். அவ்வுலகில் தங்கள் போலி வடிவங்களும் மூதாதையர்களும் விலங்குகளும் எண்ணற்ற அறியா உயிர்களும் வடிவங்களும் தெரிந்த மொழியில் தெரிந்து கொள்ள முடியாதவற்றை செய்து வாழ்ந்தன. மண்ணில் தாங்கள் வாழும் உலகத்திற்கு அடியிலும் மேலேயும் உலகங்கள் நிரம்பியிருக்கின்றன என்று அவர்கள் அறிந்தது அப்படித்தான். ஒளி நிரம்பிய உலகங்கள், இருள் நிரம்பிய உலகங்கள். அவற்றில் இருந்துதான் இவ்வுலகை கட்டுப்படுத்தும் நெறிகள் கசிந்திறங்கி பரவின. மூன்றாம் விழிகொண்ட குடி குமரிக்கோட்டின் பல பகுதிகளிலும் வாழ்ந்து வந்த எல்லா குடிகளுக்கும் வழிகாட்டியாகவும் தலைமை கொள்வதாகவும் இருந்தது. அதன் தலைவன் அவன். மலையறத்துக்குள் அவனது குருதிச் சுற்றம் சமைத்து கொண்டிருந்தது. நெருப்புச் சுடர் நாவிரித்து துவண்டு நடமிட குகையின் பாறை சுவர்கள் நெளிந்தன. பன்றி இறைச்சி ஊன்னை பொசுங்கி படபடத்து நெறிந்து கொண்டிருந்தது. சடைமுடியும் மூன்றாம் விழியும் மான் தோலாடையும் அணிந்த அவனது குழந்தைகள் ஊன் உண்ண பசியுடன் காத்து நின்றன. அவனது மனைவி பன்றியை திருப்பி திருப்பி தீயில் காட்டினாள். வானிலிருந்து கீழ்நோக்கி விழும் பேராறுகளை அவன் எண்ணச் சுமையுடன் உற்று நோக்கி கொண்டிருந்தான். சென்ற கோடையில் குமரிக்கோட்டின் எல்லா ஊற்றுகளும் கனிவு மறந்தன. பசித்து தாகம் முற்றிய விலங்குகள் முதலில் மலைவிட்டு இறங்கி மறைந்தன. பின்பு ஒவ்வொரு குடியாக மலையிறங்கி வடதிசையில் குமரியாற்றுக்கு சென்றது. கரைகள் அகன்ற ஆற்றிலும் மணலே பெரும்பகுதி விரிந்து கிடந்தது. வெண்ணிற மணற்பரப்பெங்கும் விடாய்கொண்ட எண்ணற்ற விலங்குகளின் காலடி தடங்கள் பரவியிருந்தன. மாமதங்களின் பரந்த அடிகள், கூர் உகிர்கள் ஆழப்பதிந்த யாளிகளின் பாதத்தடங்கள், காப்பற்ற அப்பரந்த வெளியில் தொல்குடிகள் தங்கின. பசித்த சடை அரிகளும் வேங்கைகளும் அவர்களை வேட்டையாடின. பின் இரவொன்றில் பெரும் உருமலுடன் வந்த விலங்குகள் அவர்களை தாக்கின. அலறி அலைக்கழித்த பெண்களும் குழந்தைகளும் அவற்றின் பசிக்கு இரையாயினர். அன்று காலை சிதறிய சதை துணுக்குகளும் கூடிக்கலந்த காலடி தடங்களும் பரவிய மணற்பரப்பில் அமர்ந்து தன் உடலே உடைந்து விடுமளவு வெம்மையுடன் தன்னுள் எழுந்த அந்த வினாவினை எதிர்கொண்டான். பசித்து மெலிந்து பாலையில் அலையும் போதும் பின்பு முதல் மழை கண்டு மலைக்கு திரும்பிய போதும் ஒலியாக மாறாத அந்த வினா அவனுள் குமுறியபடியே இருந்தது. காதல் வெறிகொண்ட அன்னையின் முத்த மழை போல பொழியும் இந்த வானத்து ஆறுகளை அதே பெருவினாவுடன் பார்த்து கொண்டிருந்தான். நீர்வெளிக்கு அப்பால் இருந்து எவரோ அவனை அழைப்பது போல் உணர்ந்தான். அந்த அழைப்புக்கு செவிசாய்த்தவன் போல ஒரு கணத்தில் மழையில் இறங்கி நடந்தான். பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடு கரிய பெரும்பாறைகளின் வான் பயணம் போன்று எழுந்து சென்று கொண்டிருந்தது. நீர்வழியும் மாசற்ற கரும் உடற்பரப்புகள் சிலிர்த்து கொண்டன. கோடி கோடி அகவை ஏறிய முகடுகள் பல தாண்டி வானம் நோக்கி எழுந்து கொண்டிருந்தான். அவன் அறிந்த, விரும்பிய, வெறுத்த ஒவ்வொன்றும் சிறுமை பெற்று மண்ணில் அமிழ்ந்தன. அவன் கார்கீழே பல நூறு மலைக்குகைகளில் ஊன் சமைத்து உண்டும் தொல் மக்களோடு தழுவி உறங்கியும் அவன் குடி மழையை அஞ்சி ஒடுங்கி கிடந்தது. நிகரின்றி நின்ற கொடு முடியொன்றின் மேல் ஏறி அவன் வாழ்வில் முதல் முறையாக முழு தனிமையில் நின்றான். ஆனால் அந்த தனிமையை எல்லா உறவும் ஒக்க இருக்கையிலும் அறிந்ததுண்டு என்றும் ஒவ்வொரு இயல்பு நிலையிலும் அத்தனிமையிலேயே இருந்திருக்கிறான் என்றும் அப்போது அறிந்தான். அவனெதிரே மாற்றில்லா கருமை என ஒன்றாகி நின்றன கடலும் வானமும் நிலமும். கருமை குளிர்ந்தது, கூவி அலறியது. அதன் கோலம் கண்டு அஞ்சி ஓடாது அதை நேர் நின்று பார்த்த முதல் மனிதன் அவன்.
கருமையின் எல்லையற்ற எடை மத்தகங்களால் அவன் மார்பில் முட்டியது. இரு கைகளையும் இடையில் ஊன்றி மூச்சை மார்புக்குவைக்குள் நிரப்பி உடலை முன்னோக்கி உந்தி அவன் நின்றான். பெருவல்லமைகள் ஆர்ப்பரித்து நகைத்தன. 1000 காட்டு விலங்குகளின் ஓசைகளில் முழக்கமிட்டன. சூழ்ந்து நீர்த்திரை அமைத்து கரைத்துண்ண முயன்றன. பின்பு அவற்றின் அகத்தில் ஒரு முறுவல் விரிந்தது. அவை தனிந்து பின்வாங்கின. அவன் மீது ஓர் இளம் காற்று வழிந்து சென்றது. சாரலின் மெல்லிய விரல் நுனிகள் அவன் தோலை வருடின. தாயும் தந்தையும் தலை சேர்த்து குனிந்து புன்னகையுடன் பார்த்தனர். வான்வெளியில் வகுக்கப்பட்ட அக்கணம் ஒரு பெரும் மின்னலாக வெடித்தது. முடிவற்ற ஒளிக்கணம் ஒன்றில் மலைகளையும் காடுகளையும் கடல்களையும் வானத்தையும் மக்கள் கூட்டங்களையும் முக்காலத்தையும் காலம் சென்று சுருண்ட வெறுமையையும் கண்டான். அவை இணைந்து உருகி தகதகத்து அணைந்தபோது வீறிட்டபடி கண்களை மூடிக்கொண்டான். பின்பு தன்னிலை மீண்டபோது தன் விழிகள் ஒளியிழந்து விட்டதை அறிந்தான். ஆனால் அவனது 3வது விழி திறந்து விட்டிருந்தது. மறுநாள் காலை இளவெயில் பரவிய மலைச்சரிவில் மான்குடி தங்கள் கல் மழுக்களும் மான் இலச்சினைகளும் சடைமுடிக் கற்றையும் சாம்பர் பூச்சுமாக திரண்டு காவல் தெய்வங்களுக்கு படையிட்டு கொண்டிருந்த போது மலையிறங்கும் வெள்ளெருது ஒன்றின் மீது ஏறி அவன் வந்தான். அவனது விழிகளின் வாயில் மூடியிருந்த போதிலும் அறிய முடியாத ஏதோ ஒரு பார்வையால் அவன் அனைவரையும் பார்ப்பதை அவர்கள் அறிந்தனர். அப்பார்வை அவர்கள் உடல் கடந்து உளம் கடந்து மறுபுறம் செல்வதைக் கண்டனர். தொல்குடி அவன் முன் விழுந்து வணங்கியது. குடித் தெய்வங்களின் இருக்கையில் அவனை அமர வைத்தனர். அதில் ஏறி அமர்ந்தபோது தாயும் தந்தையுமென சுட்டு விரலும் கட்டை விரலும் தொட்டு இணைந்தன. தன்னிலை அழிந்து நீண்ட ஊழ்கத்தில் ஆழ்ந்தான். விழித்தெழுந்தபோது அதுவரை பெருவியப்பில் உறைந்தது போல் இருந்த அவன் முகம் நெகிழ்ந்து அதில் இனிய புன்னகை ஒன்று மலர்ந்திருந்தது. அவனுக்கு என்ன ஆயிற்று என்று குடிமூத்தோர் வினவினர். அக்கேள்வியில் ஒரு கணம் அதிர்ந்து பின்பு ஏதோ சொல்ல முயன்றான். சொல்லின்மையில் சில கணங்கள் ததும்பி பிறகு அவ்விருக்கையில் ஏறி துள்ளி இடக்கால் தூக்கி சடைக்கொடிகள் சுழன்றாட புலித்தோலாடை பறக்க கைகள் வீசி வெளியை அலைய விரல்கள் காற்றில் வடிவங்களை சமைத்து சமைத்து அழிக்க சுழற்காற்று போல் சுற்றி நடனமிட்டு தான் கண்டது என்ன என்று அவர்களுக்கு சொல்லத் தொடங்கினான்.